ஹாய் நண்பா, நான் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறேன்னா வறட்டு இருமல். வறட்டு இருமலுக்கான நல்ல டிப்ஸ் தான் ஒன்று சொல்ல போகிறேன். என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இஞ்சி, பட்டை, கிராம்பு இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்கள் நம்ம டீயில் போடுவோம்ல, இஞ்சி டீ, பட்டை டீ, கிராம்பு டீலாம் வச்சு குடிக்கிறோம்ல, அதெல்லாம் குடிக்கும் போதே நமக்கு தொண்டையில் உள்ள பிரச்சனையெல்லாம் நீங்குவதோட வறட்டு இருமல் பிரச்சனையும் சரியாயிடும்.